ஒரு பேனில் 250 ml தண்ணி, அதாவது 1 கப் இல்லைன்னா 1.25 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது வந்து ஒரு சூடு பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு இந்த ஜீரகம் வந்து நல்லா கொதிச்சு வரணும். தண்ணியும் ஜீரகமும் நல்லா கொதிச்சு வரணும். இதை வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சிங்க அப்படின்னா தான் இது ஃபாஸ்ட்டாக பாயில் ஆகி வரும். சரியா? இது பாயில் ஆகி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக தண்ணி கலர் சேஞ்ச் ஆகி இருக்கணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும்போது நல்லா ஒரு 2 கொப்பு 20 இலைங்கிறது ஒரு 2 கொப்பு இல்லை 3 கொப்பு துளசி இலை இதை போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா கொதிச்சு நல்லா ரெடியூஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஹனியோ எதுவுமே இதுக்கு ஆட் பண்ணலை. ஆனால் சூப்பராக இருக்கும். இப்படியே சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி தும்மல் வருது அப்படின்னா இது நீங்கள் குடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு உரலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கோங்க. மல்லி விதை அதை வந்து 1-2 க்ரஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மையாக பவுட்ரு பண்ணணுன்றது கிடையாது. இந்த மாதிரி 1-2 இது பண்ணிக்கோங்க, க்ரஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உரல் வந்து இருந்ததுன்னா அதுலேயே க்ரஷ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப பவுடர் ஆயிரும். அதில் இருக்கிற ஃப்ளேவர் எல்லாம் போயிடும் அப்புறம். சரியா? இதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகு. இந்த மிளகையும் இந்த மாதிரி 1-2 இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இதை வந்து எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் நல்ல ஒரு பெரிய பீஸ் இஞ்சி வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு விரல் அளவுக்கு இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு விரல் அளவுக்கு இருக்குது. 1 இன்ச்சுன்னு நான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து கவனமாக உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ எடுக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் இஞ்சி வந்து இவ்வளோ இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஒரு 300 ml ஆஃப் வாட்டர், அதாவது 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி எடுத்துட்டு இந்த தண்ணியில் வந்து இஞ்சியை முதல்ல போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி விதை இருக்குது இல்லையா? விதையும் சேர்த்து இதில் போட்டுக்கோங்க. இடித்து வச்சது நல்லா பாருங்கள் 1-2 இருக்குது. இதையும் இடித்து வச்சுக்கோங்க. இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பிளாக் பெப்பர் கார்ன் இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பாவம் எங்கள் அம்மா கேமரா எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாமல் இது பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து மூடி நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. பாயில் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலர் நல்லா மாறி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பனங்கல்கண்டு மட்டும்தான் ஆட் பண்ணணும். இதில் வந்து பனங்கல்கண்டு ஆட் பண்ணிங்கன்னா தான் இவ்வளவு காரத்துக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பனங்கல்கண்டு நல்லா மெல்ட் ஆகி அது கரைஞ்சி வர்ற வரைக்கும் தண்ணி கொதிக்கட்டும். இது கொதித்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி நல்லா ரிச் கலர், அந்த பனங்கல்கண்டோட கலரும் சேர்ந்து இந்த மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் இதை கவர் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அசையாமல் இருக்கட்டும்னு விட்டுருங்க. சரியா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு தும்மலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சீசனுக்கு வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வந்து தலை குளிக்கிற அன்னைக்கு சாப்பிட்ருங்க. பாலில் வந்து மஞ்சள், மிளகு, பனங்கல்கண்டு போட்டு குடிக்கிறதுங்கிறது வந்து தொண்டை கரகரப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக. நம்ம வந்து ஒரு தொண்டையில் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்துருக்கோம், ரொம்ப பேச வேண்டியிருக்குது, இல்லை ஒரு ஸ்பீச் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைங்க வந்து ஸ்பீச் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரிகாஷன்ஸு, தொண்டை கரகரப்பு வராமல் இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் டைமில் பிள்ளைங்க வந்து ரொம்ப படிக்கிறாங்க, அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து தொண்டை வலிக்கும் அப்படின்னு நினச்சி இதெல்லாம் வந்து நம்ம சும்மா செஞ்சு கொடுக்கலாம். இதனால ஒன்றும் இல்லை. இது செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு ப்ளசண்ட் தூக்கம் வரும், தொண்டை கரகரப்பு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நமக்குமே வந்து இந்த தொண்டை கரகரப்புங்கிறது வந்து எப்பயாவது வந்துடும், இரிட்டேட்டிங்காக வந்துடும். அதுக்கு அடுத்து வர்றதுதான் காஃப், இதெல்லாம் அதையெல்லாம் நம்ம இதை சாப்பிட்டுக்கிடலாம். சரியா?
மஞ்சள் எங்கள் வீட்டில் வந்து மஞ்சள் செடி இருக்குது. அதனால நான் வந்து அப்படியே இப்போ கிரவுண்டு அந்த இதிலேருந்து பிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலை வந்து நல்லா ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் மஞ்சள் வந்து சீசன் டைமில் கிடைக்கும்போது அதை வாங்கி உங்கள் வீட்டில் ஒரு மண் தொட்டியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி இயர்லிக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்க்ரேப் பண்ணதுக்கப்புறமும் ஒருக்க க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு நல்லா திருவிக்கோங்க. திருவிட்டிங்க அப்படின்னா ஒரு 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 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கிடைக்கும் நமக்கு. இது கிடைக்கும், கிரேட்டட் மஞ்சள் கிடைக்கும். இது ஒரு 1.5 டீஸ்பூன் வரைக்கும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து பிளாக் பெப்பர், கருப்பு மிளகு இதையும் வந்து இடித்து வச்சுக்கிடணும். இடித்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதனுடைய ஃப்ளேவர் வந்து கரெக்டாக இறங்கும். அப்படியே போட்டிங்கன்னா அதனுடைய ஃபுல் ஃப்ளேவரும் இறங்காது. அதுக்காகத்தான் எல்லா இதுலேயுமே நம்ம இடித்து நம்ம அதை வந்து ஆட் பண்ணுறோம். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. ஆனால் முக்கால்வாசி பவுடர் ஆகிடணும். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுக்கிறோங்கிறதுனால இது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் இருக்குது. ஹாஃப் டீஸ்பூன் தான் எடுக்கிறோங்கிறதுனால மிக்சியில் நான் போடலை. இது வந்து ஒரு 300 ml ஆஃப் மில்க், பால். 300 எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 350 எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுத்தீங்கனாலும் ஓகே. இந்த துருவி வச்சுருக்கிற மஞ்சள் தூள், மஞ்சள் இது இருக்குது இல்லையா, இதையும் போட்டுக்கலாம். உங்ககிட்ட மஞ்சள் இது மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வரைக்கும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அண்ட் பிளாக் பெப்பர், இந்த இப்போ இடித்து வச்சோம் இல்லையா, கருப்பு மிளகு வந்து முடிஞ்ச வரைக்கும் இடிச்சே போடுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இது வந்து பனங்கல்கண்டு, இதுக்கும் கண்டிப்பாக பனங்கல்கண்டு தான் யூஸ் பண்ணுங்கள். வேறு எந்த சுகரோ ஹனியோ வேறு எதுவுமே சேர்க்காதீங்க. பனங்கல்கண்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது இட் வில் ஹெல்ப் உங்களுக்கு வந்து இந்த த்ரோட் இரிட்டேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் நமக்கு. ஸோ இதையும் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ருலாம் பண்ண வேண்டாம். இது நான்லாம் ஃபில்ட்ரு பண்ணலை. ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே இது வந்து சர்வ் பண்ணிங்கன்னா மசாலா பால் மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்களா? என்ஜாய் பண்ணீங்களா? நீங்கள் இதுல இருந்த டிப்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சில தகவல்கள் வந்து உங்களுடைய சின்ன பிள்ளைங்களை வளர்க்குற அம்மா அம்மாருக்கு வந்து நிஜமாவே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். இதை வந்து நீங்க என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா இந்த வீடியோ, சின்ன பிள்ளைங்க நீங்க சொல்றது இந்த ஒரு ஸ்கூல்ல ஒரு 8th ஸ்டாண்டர்ட் 7th ஸ்டாண்டர்ட் படிக்க அதை கொஞ்சம் நம்ம எம்பசைஸ் பண்ணிடுவோம். ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு தொண்டை தெரியாதுல்ல, உங்களுக்கு சொல்ல தெரியாதுல்ல, அதுங்களுக்கு வாங்கி எடுக்கதான் தெரியும். பெரிய பிள்ளைங்க இந்த ஸ்கூல்ல படிச்சு எக்ஸாமுக்கு ரெடியா அம்மா பொறுத்த வரைக்கும் சந்தியாவுமே சின்ன பிள்ளை தான் எங்க அம்மாவுக்கு. அதனால அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே அது வந்து ரொம்ப இல்ல. அன்னைக்கு வந்து ஆக்சுவலா அந்த துளசி கஷாயம், ஓகே, அது வந்து துளசி கஷாயம் தெரியும் எப்படி இருக்கும்னு. பட் அந்த சுக்கு கஷாயம் வந்து சூப்பரா இருந்தது. நிஜமா சூப்பரா இருந்தது. அம்மா வந்து கரெக்டா ஒரே ஒரு கப் தான் போட்டிருந்தாங்களா, அதனால நானும் அம்மா அப்பா 3 பேரும் சூப்பரா இருக்கு. அதான் அந்த கிளைமேட் அன்னைக்கு வேற கொஞ்சம் மழை அடிச்சுட்டே இருந்தது. அதனால ரொம்ப நல்லா இருந்தது. நானும் அம்மாவும் சரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. அம்மா வந்து நம்ம ஊர்லயே மழை சீசன் ஆரம்பிச்சிச்சுன்னா இப்ப எனக்கு வந்து இந்த இது ஸ்னீசிங்கும் காஃபும் வந்து நினைச்சா உடனே ஒடியாது. அவ வந்து அம்மாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் தோஸ்த் அம்மா அப்படிங்கறதுனால அம்மா வந்து துளசி இந்த இது சுக்குமல்லி கஷாயம் வந்து போட்டு வச்சுக்கிட்டு அது டொமேட்டோ சூப் இந்த ரெண்டும் போட்டு வச்சுக்கிட்டோம்னா எனக்கு வந்து அந்த அப்பப்ப விரட்டி விட்டுருவேன், வரவிடாம தடுக்குது. இது வந்து அது வர்றதுக்கு முன்னாடியே ப்ரிகாஷன் எடுக்கும். ஆமா, அந்த மூக்கு வந்து அப்படி குணங்குங்கும் போதே இதை போட்டு வச்சுட்டோம்னா தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை குடிச்சிட்டோம்னா அந்த வெதுவெதுப்பு வந்து தொண்டைக்கு இதமாவும் இருக்கும். அதே நேரத்துல நமக்கு வந்து அந்த தும்மலோ இருமலோ வராம பாதுகாத்துக்கலாம். இது ஏன் ஏஜுக்கு, உங்க ஏஜுக்கு வந்து இந்த மாதிரி இனிஷியலா வரும்போதே பண்ணீங்கன்னா அதை அரெஸ்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ச். இதுக்கு அடுத்து வந்து 2 ப்ளூப்பர்ஸ் இருக்கு, அதையும் பாருங்க. ஓகே, என்ன ப்ளூப்பர்ஸ்? என்ன இந்த வீடியோ பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? நான் கேக்குறேன், முதல்ல அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் முடிச்சுக்கிறேன், நான் சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் நீங்க வாங்க. பஸ்ல மறந்து நான் மறந்துட்டேன்னா மறக்கிறேன். வசனம் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நானே